ராகுல் வாடிப்பட்டி பொன்னாயிலேருந்து பேசுகிறோம். இன்னைக்கு எங்கள் ஊர் கோயில் காலை மாயான 2011 இந்த மாடை எங்கள் ஊரில் வச்சு நாங்கள் அவுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எதிர்பார்க்க முடியாமல் இன்னைக்கு இந்த மாதிரி மாடு வயது முறுக்கு காலமாக இந்த மாதிரி தவறிடுது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2011 நாங்கள் 100 காலத்துக்கு மேலே இந்த காளையை அவுத்துருப்போம். இந்த மாட்டோட நாங்கள் ஜல்லியடுக்கு போகணும்னாலே அது அந்த மாட்டுக்கு பெருமை இல்லை. இந்த மாட்டோட போனோம்னா அந்த மாட்டை வச்சு எங்களுக்கு பெருமை. அவ்வளோ தூரத்துக்கு இந்த மாடு எங்களுக்கு பேரும் போலியும் எல்லாத்தையும் சம்பாதிச்சு விடுறது. எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் இன்றைக்கி நாங்கள் சாமியாக கும்பிடல, இது வந்த நாள்லேருந்தே நாங்கள் சாமியாக தான் கும்பிட்றோம். எல்லா வீட்லேயும் இந்த மாடை வச்சு சாமி ரூமில் நீங்கள் எல்லா வீட்டில் எங்கள் ஊரில் இருக்க சாமி ரூம் போனீங்கன்னா இந்த மாடு இல்லாத சாமி ரூமே இருக்காது. அவ்வளோ தூரத்துக்கு இந்த மாடு வாழும் போதே சாமியாக தான் வாழ்ந்துச்சு. இன்றைக்கி அது சாமிக்கிட்ட போயிருக்கு. இங்கே எங்கள் ஊர்லேயே நாங்கள் ஒரு எங்கள் ஐயனார் கோயில் பக்கத்துலேயே ஒரு இடத்துல மாட்டை நாங்கள் அடக்கம் பண்ணி அங்கே பின்னாடி காலத்தில் வழிபடுற மாதிரி நாங்கள் இப்போ எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். மாயான்றது வெறும் பேர் இல்லை, இது ஒரு சகாப் தான். நீங்கள் இந்த மாட்டை வச்சு நாங்கள் பழகாத இடமே இல்லை. இந்த மாட்டுக்குன்னு ஒரு இல்லை ரசிகர்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே போனாலும் வாடிப்பட்டினா இந்த மாயான்னு இந்த மாட்டை தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த மாடு இதுக்கு ரசிகர்களையும் இதோட திறமையினாலையும் அவ்வளோ தூரத்துக்கு மக்களை சம்பாரிச்சு வச்சுருக்கு. நீங்களே பார்க்கலாம், சுற்றி இந்த மாதிரி எங்கேயும் இருக்குமான்றதே பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். இந்த மாடு என்றைக்கு வந்தோம் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நாங்களும் எல்லாரும் கைகால சுகத்தோட வீட்லேயும் சரி பொருளாதாரத்துலையும் சரி ரொம்ப நல்லா தான் இருக்கும். எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. இந்த மாடு எங்களுக்கு வைக்கல. இன்றைக்கி இப்படின்றது இனி வருங்காலங்களில் நாங்கள் எப்படி இதை ஏற்றுக்க போகிறோன்றது எங்களுக்கு தெரியல. ஒரு பொங்கலுக்கு இந்த மாடு எங்கள் ஊருக்குள்ளே வந்துச்சுன்னா குறைஞ்சது 200 வீடு 250 வீட்டுக்கு போய் வரணும். அது தெரியாமல் கூட நாங்கள் ஒரு வீட்டுக்கு வந்துட்டோம்னா எங்களோட பெரிய சாமி குத்த மாதிரி எங்களை அவ்வளோ தூரம் சண்டை போடுவாங்க. இந்த வருஷம் பொங்கல் வரப்போகுது. இந்த மாடு இல்லாமல் நாங்கள் எப்படி என்ன செய்ய போகிறோன்றது எங்களுக்கு தெரியல. இந்த காலம் எங்கள் ஐயனார் கோயில் காலை பேர் மாயா. இந்த காலனால எங்கள் ஊருக்கே ஒரு நல்ல ஒரு பெருமை. இந்த காளையோட இழப்பு எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு இதாக இருக்குது, துயரமாக இருக்குது. பூரா ஊரே ஒரு ரொம்ப சோதனை இருக்குது. இதை காளையாக பார்க்கல, எங்கள் குடும்பத்தில் ஒரு சக உறுப்பினராகத்தையும் பார்த்தது வரையும். இது பல ஜல்லிக்கட்டில் கலந்துருக்குது. இது வாங்கின பரிசுகள்லாம் எங்கப்பட்ட பரிசுகள் வாங்கியிருக்குது. இது 2011 இப்போ 2025 வரையும் எங்களோட இந்த காளை இருக்குது. இந்த காளையை சொல்லணும்னா எவ்வளவோ பெருமையாக சொல்லலாம். அந்த காளையோட இழப்பு எங்கள் ஊருக்கும் எங்கள் கிராம மக்களுக்கும் ரொம்ப இதாக இருக்குது. இந்த காளையை நாங்கள் ஒரு மாடாக நினச்சி பார்க்காம எங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக சக உறுப்பினர் அதுக்கு கரகாட்டம், ட்ரம் செட்டு, வான வேடிக்கை, இப்போ எல்லா நிகழ்ச்சியுமே நம்ம குடும்பத்தில் ஒரு பெரியவங்க என்ன இதானாங்களோ அவங்களுக்கு என்ன செய்வோமோ அந்த மரியாதையோடு செஞ்சுட்டு ஊர் கிராமத்தில் நாங்கள் ஒத்துழைப்பு கேட்டு அவங்களோட இதுலேயே கிராமத்திலேயே பொன்னாயக்கம்பட்டி கிராமத்து மந்தையிலேயே மாட்டை அடக்கம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கான். என் பேர் கோகுல். இது 2011 2025 வரைக்கும் ஒரு 100 காலத்திற்கு மேலே போய் வெற்றி பெற்று வந்திருக்கு. இங்கே இருக்கிற நண்பர்கள், குடும்பத்தில் இருக்க அனைவரும் எங்கள் கூட பண்ண அண்ணன் தம்பி மாதிரி சேர்ந்து நாங்கள் வளர்த்து வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு 2025 இந்த இழப்பை எங்களால் ஏற்றுக்கிற முடியலை. இழப்பை நாங்கள் எப்படி சரி பண்ண போகிறோம்னு தெரியலை. இதுக்கு அடுத்து இந்த மாடுக்கு அடுத்து நாங்கள் எப்படி இதே மாதிரி ஒரு மாடு வாங்க போகிறோம், இதே மாதிரி மக்கள் எல்லாம் இணைஞ்சு எங்களால் எப்படி கொண்டு செலுத்த முடியுன்றது தெரியலை. என் பேர் கௌசிக். சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த பொன்னாயக்கம்பட்டியில் நாங்கள் விளாண்டு எல்லாமே எல்லாம் தெரிஞ்சு தந்தோம். அதாவது 2011 இந்த மாடு வருது. அப்போ எல்லா பேருமே சேர்ந்து போட்டு வாங்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இங்கே மாடு வரும்போது இந்த ஒரு தெருவுக்குள்ள ஒருத்தர் ராஜான்னு சொல்லி ஒருத்தர் வீடு இருக்கும். அந்த வீட்டில் தான் முதல்ல கட்டி வச்சுருந்தாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அங்கே தான் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பொங்கலுக்குமே அங்கேருந்து ஒரு அண்ணன் வீடு இருக்கும். அவர் வீட்டில் இருந்து தான் போய் எப்பயும் ஜல்லிட்டு போகிறதா இருந்தாலும் அங்கே போய் ஜோடிச்சு தான் மாடை இங்கே கொண்டு எல்லாரும் ஊர் மத்தியில் சாமி கும்பிட்டு தான் வருஷம் போவோம். அதுக்கப்புறம் எல்லார் வீட்டுக்குமே சாமி மாதிரி போயிட்டு எல்லாத்துக்குமே அது எப்படி சொல்கிறதுன்னா எல்லார் வீட்லேயுமே ஒரு பையன் மாதிரி அது எல்லார் வீட்லேயுமே 90 போட்டு 90 வாங்கிட்டு தான் ஜல்லிக்கட்டுக்கே போகும். இந்த மாதிரி தான் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது எப்படி சொல்கிறேன்னா எங்களுக்கு இது எல்லாத்தையும் ஒரு ஒன்று சேர்க்குற கருவி மாதிரி இது. நாளைக்கு இது எப்படி போகுன்றது தெரில. அதனால் ரொம்ப ரொம்ப எல்லாருமே ஸ்ட்ரகிள் ஆகிற மாதிரி தான் இருக்கும். நாங்களாம் இந்த ஊரில் பிறந்த வளர்ந்து இங்கே இருந்தோம். இப்போ ரீசெண்டாக எங்களால் இருக்க முடியாது. நாங்கள் எல்லாருமே வெளியில் தான் வேலை செய்கிறோம். இருந்தாலும் இங்கே பார்த்துக்கிறவங்க மணி கார்த்தியனை இங்கே இல்லை, வெளியூர் போயிட்டாரு. அவங்க எல்லாருமே அந்த இழப்பு ரொம்ப இது பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே ஒரு மாடு ஒரு ஹீரோனா அது மாயா தான். மாயா இன்னும் எத்தனை அடுத்தடுத்து எங்களுக்கு மாடு வந்தாலும் எங்களால் மாயா அளவுக்கு எங்களால் ஈடு கொடுக்க முடியுமாங்கிறது தெரியல. மாயா போனது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். என்கிட்டையும் மாடு இருக்குது, எல்லார்ட்டையும் மாடு இருக்குது. என்னதான் எல்லார்ட்டையும் தனித்தனியாக மாடு கிடந்தாலும் எல்லாத்துக்கும் ஃபேவரட்டுன்னா மாயா தான். மாயா வந்தால் தான் இந்த மந்தையை சவன் இருந்த மாதிரி
சாட்டை வீசு சத்தம் கேட்குது